Welcome back to my channel. இப்போதான் நம்மளோட ஹாலோவீன் எல்லாம் முடிஞ்சிருக்கு. நான் எப்படி ஹாலோவீன் செலிப்ரேட் பண்ணேன் அப்படின்னா சூப்பரான ஸ்பூக்கி ஃபிங்கர் குக்கீஸ் செஞ்சு நான் இந்த ஹாலோவீனை செலிப்ரேட் பண்ணேன். அந்த ஸ்பூக்கி ஃபிங்கர் குக்கியோட ரெசிபியை தான் இந்த வீடியோல உங்க கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இந்த வீடியோ ஹாலோவீன் முடிஞ்சதா அப்லோட் ஆக போகுது. சும்மா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஒரு ஃபன் ரெசிபி ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இது வந்து ஒரு சூப்பரான ரெசிபி. இத ஸ்பூக்கி ஃபிங்கர் குக்கி அப்படின்னு சொல்லுவாங்க, இல்ல அப்படின்னா கிரீப்பி விச் ஃபிங்கர் குக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப சுலபமா செஞ்சிடலாம். இப்போ நான் அந்த ரெசிபி உங்க கூட ஷேர் பண்றேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த குக்கிக்கு நம்ம ஒன் பவுல்லயே எல்லாத்தையுமே சேர்த்து முடிச்சிடலாம். நிறைய இன்கிரிடியன்ஸ் எல்லாம் கிடையாது. இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கங்க. அதுல 120 கிராம் அன்சால்டட் பட்டர் சேர்த்திக்கங்க. இது வந்து ரூம் டெம்பரேச்சர்ல இருக்கணும். சேர்த்திட்டு அது ஒரு 1 நிமிஷத்துக்கு நல்லா பீட் பண்ணிக்கங்க. அப்புறம் இதுல 150 கிராம் பவுடர் பண்ண சர்க்கரை அதையும் சேர்த்திட்டு நல்லா பீட் பண்ணிருங்க. பீட் பண்றப்போ சைடுல ஒட்டுறதையும் ஒரு ஸ்பாச்சுலாவை வச்சு உள்ள எடுத்து கொடுத்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்புறம் இதுல ஒரு முட்டை ரூம் டெம்பரேச்சர்ல இருக்கிறதா பார்த்து உடைச்சு சேர்த்திக்கங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் வெனிலா எசன்ஸ் அதையும் உள்ள சேர்த்திட்டு அது ரெண்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தா வந்ததுக்கு அப்புறமா இதுல நம்ம ட்ரை இன்கிரிடியன்ஸ் சேர்த்திடலாம். அதுக்கு முதல்ல இந்த மாதிரி ஒரு சல்லடை வச்சுக்கோங்க. இதுல 250 கிராம் மைதா, அப்புறம் 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு, இது மூணையும் சலிச்சு உள்ள சேர்த்தி கொடுங்க. அப்புறம் இதை மிக்ஸ் பண்றப்போ ஸ்பாச்சுலால தான் மிக்ஸ் பண்ணணும். இதுக்கு வந்து அந்த எலக்ட்ரிக் விஸ்க் யூஸ் பண்ணாதீங்க. இந்த ஸ்பாச்சுலால எவ்வளோ ஜென்டிலா முடியுமோ அந்த அளவுக்கு ஜென்டிலா கம்பைன் பண்ணி கொடுங்க. நல்லா சப்பாத்தி மாவு பிடிக்கிற மாதிரி வந்துருச்சுன்னா இனி கையிலேயே நம்ம பிசைய ஆரம்பிச்சிடலாம். நம்ம குக்கி டோ கம்ப்ளீட்டா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இது ஒரு மூடி போட்டு மூடி அட்லீஸ்ட் ஒரு 30 மினிட்ஸ் வந்து நீங்க ஃப்ரிட்ஜ்ல வச்சு சில் பண்ணணும். நான் வந்து இதை 1 மணி நேரத்துக்கு சில் பண்ண போறேன். நீங்க அட்லீஸ்ட் ஒரு 30 மினிட்ஸ் ஆவது சில் பண்ணி எடுத்துக்கங்க. இப்போ போய் வச்சுட்டு வந்துடலாம். இது சில் ஆகுறதுக்குள்ள இதுக்கு தேவையான பாதாம் பிளான்ச் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு 1/2 கப் நல்லா கொதிக்கிற தண்ணி எடுத்துக்கங்க. அதுல ஒரு 20 பாதாம உள்ள சேர்த்திட்டு மூடி வச்சிருங்க. அப்புறம் ஒரு 15 நிமிஷம் கழிச்சு பாத்தீங்க அப்படின்னா நம்ம பாதாம் நல்லா ஊறி தோல் சாஃப்ட் ஆயிடும். அப்படி ஆனதுக்கு அப்புறம் தோலை ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. அவ்வளவுதான். இப்போ 1 மணி நேரம் ஆச்சு. நம்ம குக்கீஸ் வந்து சில்லாய் கம்ப்ளீட்டா ரெடி ஆயிருக்கு. இப்போ வந்து இதை ஷேப் பண்ணிட்டு நம்ம பேக் பண்ணிடலாம். முதல்ல ஷேப் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பேக்கிங் ட்ரேல இந்த மாதிரி பார்ச்மெண்ட் பேப்பர் லைன் பண்ணி எடுத்துக்கங்க. அப்புறம் இந்த மாதிரி ஒரு கட்டிங் போர்ட்ல மைதா மாவு டஸ்ட் பண்ணிருங்க. நம்ம குக்கி டோல 20 பால் இந்த மாதிரி நான் பிடிச்சி வச்சிருக்கேன் சின்ன சின்னதா. இப்போ இதுல நம்ம ஃபிங்கர் ஷேப் செய்ய போறோம். அதுக்கு ஒரு பால் எடுத்துக்கங்க. அது இந்த மாதிரி நல்லா ரோல் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறமா உங்களோட விரலை வச்சு இந்த மாதிரி 2 குழி செஞ்சுக்கங்க. இப்போ நம்மளோட பாதாம் இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி மேல் பகுதியில வச்சு ஒரு இம்ப்ரெஷன் கிரியேட் பண்ணி விடுங்க. இம்ப்ரெஷன் கிரியேட் பண்ணிட்டு அதை வெளியே எடுத்துருங்க. அப்புறம் இந்த மாதிரி ஒரு நைஃப் வச்சு நம்மளோட விரலுக்கு பின்னாடி இருக்க கோடு இருக்குல்ல, அந்த மாதிரி 3 கோடு இதை வச்சு நான் கொடுக்க போறேன். இப்போ இதுல கொஞ்சமா ஸ்ட்ராபெரி ஜாம் வந்து நான் மேல வைக்க போறேன், அந்த பிளட் மாதிரி இருக்கிறதுக்காக. அதுக்கப்புறமா நம்ம வச்சிருக்கிற பாதாம அந்த ஜாம்ல ஃபிக்ஸ் ஆகிற மாதிரி அமுத்தி விட்டுருங்க. அவ்வளவுதான். இப்போ இதை நம்ம பேக்கிங் ட்ரேல வச்சிடலாம். இப்போ அதே மாதிரி அடுத்த பீஸ் எடுத்துக்கங்க. அதை அந்த மாதிரி ஷேப் பண்ணி 2 குழி செஞ்சிருங்க. அப்புறம் பாதாம் வச்சு ஒரு இம்ப்ரெஷன் கிரியேட் பண்ணிட்டு அதை வெளியே எடுத்துருங்க. இந்த டைம் ஜாம் வைக்கிறதுக்கு பதிலாக இன்னும் டார்க்கா இருக்கணுங்கிறதுக்காக ரெட் ஜெல் ஃபுட் கலர் யூஸ் பண்ண போறேன். நம்மளோட பாதாமோட பேஸை ஃபுட் கலர்ல டிப் பண்ணி எடுத்துருங்க. அப்புறம் இந்த குழியில ரெட் கலர் அப்படியே லைட்டா அப்ளை பண்ணி விடுங்க. இப்போ ஜென்டிலா அந்த பாதாம அப்படியே பிரஸ் பண்ணிடுங்க. அப்புறம் கத்தியை வச்சு அந்த நக்கல் லைன்ஸ் கிரியேட் பண்ணுங்க.
இன்னும் அந்த பிளட் எஃபெக்ட்காக இந்த மாதிரி ரெட் ஃபுட் கலரை அங்கங்கே நான் கொஞ்சம் அப்ளை பண்ணி விட போகிறேன். அப்போ பார்க்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் பயங்கரமாக இருக்கும். இப்போ அவ்வளோதான், இதே மாதிரி எல்லா குக்கீஸும் ரெடி பண்ணிடுங்க. அவ்வளவுதான், இப்ப ஷேப் பண்ணி நம்ம குக்கீஸ் எல்லாம் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. நீங்க குக்கி டோவை ஷேப் பண்ண ஸ்டார்ட் பண்ண உடனே உங்க அவனை 165 டிகிரி செல்சியஸ்க்கு ஒரு 8 to 10 நிமிஷம் வரைக்கும் ப்ரீ ஹீட் பண்ணிக்கங்க. இப்ப கொண்டு போய் அவன்ல வச்சு 165 டிகிரி செல்சியஸ்ல ஒரு 20 to 25 நிமிஷம் போல பேக் பண்ணணும். எனக்கு சரியா 25 நிமிஷம் ஆச்சு. நம்ம குக்கீஸ் கம்ப்ளீட்டா பேக் ஆயிடுச்சு. இந்த மாதிரி சைடுல பிரவுன் ஆயிடுச்சு அப்படின்னா குக்கீஸ் பேக் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். உடனே நீங்க அவன்ல இருந்து வெளியே எடுத்துருங்க. கொஞ்ச நேரம் ஜாஸ்தியா போச்சுனாலும் நம்மளோட குக்கீஸ் வந்து கருகிடும். இப்போ உங்களுக்கு இதை நான் உடைச்சு காமிக்கிறேன். பாருங்க எவ்வளவு கிறிஸ்பியா இருக்குன்னு. அவ்வளவுதான், இதுதான் நம்மளோட ஸ்பூக்கி ஃபிங்கர் குக்கீஸ். இது செய்யறதுக்கு ரொம்ப ஜாலியா இருக்கும். நீங்களும் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. உங்க ஃபேமிலி கிட்ஸ் எல்லாம் இருந்தாங்க அப்படின்னா எல்லாத்தையுமே சேர்த்துக்கங்க இது செய்யறப்போ. இது ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ்ல லீவ் பண்ணுங்க. என்ன எங்காவது பர்சனலா ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதே இன்ஸ்டாகிராம் ஐடி ஹரிணி பாபுராஜ் என்ன ஃபாலோ பண்ணலாம். நான் உங்களை இன்னொரு வீடியோல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய்.